இது ஃபாதர், எது மதர்? எல்லோ மதர். ஃபாதர். எல்லோ ஃபாதர், ஒயிட் மதர். ஒயிட்டுனா மூக்கில் வந்து வெள்ளையா இல்லையே தாத்தா அது குட்டி தாத்தா. இது குட்டிய தாயுங்க. தாய் உள்ள பானைக்குள்ள போயிருக்கு. இல்ல இருக்கு. எட்டி பாக்குது பாருங்க. அது வந்து குஞ்சுல அங்கிட்டு இருக்கு பாருங்க. உள்ள உட்காந்துருக்குதா? அப்போ உள்ள 2 குட்டி தானே இருக்குன்னா நமக்கு 4 குட்டி தானே இருக்கு. இப்போ 5 குட்டி தாத்தா. அது 2 மறைச்சிருக்கு தாத்தா. இதுக்குள்ள 2 இருக்கா தாத்தா? நான் சொல்றேன் கேளுங்க தாத்தா. 3 வெள்ளை குஞ்சு, 2 வெள்ளை வந்துருச்சு. இங்க 2 எல்லை இருக்கு. 2 எல்லோ தாய், 1 ஒயிட் இருக்கு. இப்போ ஒயிட் குட்டி 1 ஒயிட், 3 ஒயிட், 3 குஞ்சு உள்ள இருக்கு. இப்போ இந்த வெளியே பானைக்கிட்ட ஒரு குஞ்சு இருக்கு. இந்த மதர் ஒயிட் வந்து மதர் அப்படியே அசையாம பார்க்கு. Green yellow mother, pure yellow father. Two children, yellow, white. Yellow father, white is mother. 2 children left out. 3 children inside the pot. Yellow is mother, long tail, pure yellow. Two children's father in soil, 2 yellow children, 3 mother is white, 3 children is white, total 5 children.